Hi friends, welcome to Indhu's kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சன்ல சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லா வகையான வெரைட்டி ரைசஸ் கூட தொட்டு சாப்பிடுற மாதிரி ஒரு டேஸ்டான கோவக்காய் பொடி வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இத செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு பவுடர் அரைச்சுக்கணும். அதுக்காக ஒரு panல 2 டீஸ்பூன் அளவு வரமல்லி, 1 டேபிள்ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 டேபிள்ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள்ஸ்பூன் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வறுத்தது வறுக்காதது எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். கூடவே 3 வரமிளகாவும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இதெல்லாமே ஓரளவு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவு மிளகு, 1/2 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு ஒரு 1 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். இதெல்லாமே நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு மட்டும் கருப்பியல் இல்லைன்னா வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்ததுக்கு அப்புறமா எள்ளு நல்லா பொரிஞ்சு வரணும், கரிஞ்சு போயிடக்கூடாது. அதனால குயிக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எள்ளு வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறினதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இது தனியாக இருக்கட்டும். இப்போது அதே பேனில் ஒரு 2லேருந்து 3 டேபிள்ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 300 கிராம் அளவு கோவக்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். கோவக்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம இந்த வறுவலுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்க மாட்டோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, 3/4 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு கோவக்காய் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. ஒரு பாதி அளவு வெந்திருக்கு. இந்த டைமில் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா பவுடர், அதில் ஒரு 3/4 வாசி அளவு மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் பேலன்ஸ் வச்சுக்கலாம். அது நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்துருக்க பொடியோடு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா கோவக்காயிலையுமே நம்ம சேர்த்துருக்கிற பவுடர் மிக்ஸ் ஆகிருக்கணும். இந்த டைமில் இதை அப்படியே ஒரு மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஹீட்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சமாக தண்ணியை இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. ஊற்றிடக்கூடாது, அப்புறம் அதிகமாகிடும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு கோவக்காய் கம்ப்ளீட்டாக வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு தனித்தனியாக மசாலா எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம பேலன்ஸ் வச்சுருந்த அந்த பொடி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 5 பல்லு பூண்டை கல் உரலில் இதை மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளான டேஸ்டான கோவக்காய் பொடி வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.